ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु. हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु. அத்தியாயம் 2 இது 14வது பதம் நாம பார்த்து வந்திருக்கு. பகவத்கீதையோட சுருக்கத்தை நாம அதாவது கீதையோட சாராம்சமா பார்த்துட்டு இருக்கோம். இது 14வது பதம் பார்த்து வந்து, அதாவது சாங்கிய தத்துவத்துல ஆத்ம தத்துவத்தை நம்ம ரொம்ப அழகா விரிவா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்த நன்கு நம்ம அங்கே சார்பாகவும் பார்த்துட்டு இருக்கோம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम राम राम. நம்ம டைரக்டா ஸ்லோகத்துல போயிடலாம். 14வது ஸ்லோகம். हरे कृष्णा माता जी, पदम படிக்கிறீங்களா? படிக்கிறேன் பிரபுஜி. ஓகே. मात्रा स्पर्शास्तु कौन्तेय विदोष्ण शुक दुःखदाः आगमाबायिनो नित्यास् तां स्थिति शश्व भारत. हरे कृष्णा प्रभुजी. हरे कृष्णा. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 14வது பதம் 11 இருந்து பகவான் ரொம்ப ஆத்ம தத்துவத்தை நமக்கு விரிவா கொடுத்துருக்கார். இந்த இடத்துல கொஞ்சம் மகனும் இன்பம் துன்பங்களை நிறைவேற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றும் மறைகளை போன்றதாக உணர்ந்து அவை பெறுகின்றன. இவற்றை பாதிக்கப்படாமல் பொறுத்துக் கொள்ள கற்றுக்கொள். இன்பம் துன்பம் நம்ம நேற்று படித்தோம். எதுல வரும் பாத்தீங்கன்னா, உடலாலும் மனதாலும் செய்யும் போது செயல்ல இன்பம் துன்பம் வரும். உடல் மூலியம் நம்ம செயல்படும் போது கண்டிப்பா இன்பம் கிடைக்கும். ஆனா அதே நேரம் மறுபடியும் துன்பத்தை கொடுக்கும். அடுத்த செகண்ட் நமக்கு துன்பத்தை கொடுக்கும். மனதால செய்யற செயலும் பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதாவது ஒரு என்ன கிடைக்குன்னா திருப்தி கிடைக்கும். ஆனா அதே திருப்தி வந்து பாத்தீங்கன்னா திரும்ப நமக்கு துக்கத்தை தான் கொடுக்கும். அதனால இதை உடலால செய்கிற செயல்னால மனதால செய்கிற செயல்னால இந்த 8 மூலக்கூறுகளால இந்த பஞ்சபூதங்கள் சூட்சமோட சூதரவர்கள் மூலயமா செயல்படும் போது கண்டிப்பா நமக்கு வந்து இன்பம் துன்பம் மாறி மாறிதான் இருக்கும். அதே வந்து சக்தி தானந்தமா செயல்படணும் ஆத்ம ரூபத்துல செயல்படும் போது தான், சரிங்களா? ஆனாலும் என்ன பகவான் இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு சொல்ல வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த உடல் கிடைச்சிருக்கனால இன்பம் துன்பம் கலந்தாப்புலதான் வரும். கருமியா நாம செயல்படுறோம். நம்ம எல்லாமே கருமி தான், ஒத்துக்கணும். அது நம்ம எல்லாம் வந்து சமுதாயத்துல இருக்கிறோம், படிக்கிறோம், காலேஜ் படிக்கிறோம், தொழில் பார்த்துட்டு இருக்கோம், ஏதோ ஒரு வியாபாரம் பார்க்குறோம், இல்லை ஒரு ஏதோ வேலை செய்யணும், ஏதோ ஒரு இடத்துல ஜாப்ல இருக்கும், சம்பாதிக்கிறோம். அது நம்ம ஜீவித்துக்காக நம்ம கூட சமுதாயத்தில் மேம்படுறதுக்காக நம்ம ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம், இல்லைங்களா? இதெல்லாம் யார் செய்யற வேலைன்னா கர்மிகள் செய்யற வேலை தான். கர்மி யோகிகள் எப்படி ஆக முடியும்? அந்த கர்மிகள் கர்மி யோகி ஆக முடியும். அகர்ம பணிகள் செய்யும் போது கண்டிப்பா கர்ம யோகி ஆக முடியும். அதுக்கு என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, இந்த இன்பம் சுழல்வது இது வந்து நிலையற்றது. ஏன்னா காலப்போக்கில் அது மறையும். இன்பம் வரும் துன்பம் வரும், மாறி மாறி வரும். அது நம்மள மாதிரி ஜனகசனா இருக்கிற போது கருமையா இருக்கும்போது வரும். அது எப்படி கிளைமேட் மாறி மாறி வரா மாதிரி அது மாதிரி மாறி மாறி வரும். ஆனா அதை நாம பக்குவப்படுத்திக்கணும். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா கோடை காலம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், உடனே ரொம்ப ஹாட்டா இருக்கு, சென்னை எப்பவுமே ரொம்ப டெம்பரேச்சர் அதிகமா இருக்கு, உடனே என்ன பண்ணுவாங்க, ஊட்டிக்கு போய் 10 நாள், சிம்லாக்கு 10 நாள், எங்கேயாவது சுவிட்சர்லாண்டு அப்படி இப்படின்னு போவாங்க. ஆனா அந்த இயற்கைக்கு நேர்மாற அவங்க செயல்படுறாங்க. அது அந்த இயற்கை வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடலுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த இயற்கை மாற்றம் ஏற்படுது.
அதை பக்குவமா நாம அதை அதை வந்து எடுத்துக்கணும், நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும். அதை விட்டு நாம போனோம்னா கண்டிப்பா வந்து அது உடல் சுகத்துக்காக போறதுதான், உடல் சுகத்துக்காக போறது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது இந்த நாளுக்கு அந்த 3 கிளைமேட்டும் மாறி மாறி வரும்போது அதை நம்ம தாங்கணும், அதை நம்ம செயல்படுத்தணும். இப்ப பாத்தீங்கன்னா வெப்பம் வெயில் காலத்துல வரும்போது ரொம்ப ஹாட்டா இருக்கும். அதே வந்து மழை காலத்துல வரும்போது, மழை வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம அது வெறுக்கிறோம். ஆனா ரெண்டுமே நமக்கு ஆதாரம். சூரியனும் நமக்கு வந்து ஆதாரம், அதே மாதிரி நீரும் நமக்கு தேவை, ரெண்டுமே தேவை. சரிங்களா? அது அப்ப நம்ம அதை நிராகரிக்கலாமா? நிராகரிக்க கூடாது இல்லைங்களா? அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாம பக்குவப்படணும். இது வந்து இயற்கையை நம்ம எதிர்மறையை செயலும் படக்கூடாது, அதே மாதிரி நம்ம உடலுக்காக எதிர்மறையாகவும் செயல்படக்கூடாது. அப்ப நம்ம கருமையா இருக்கிறவங்க, நம்ம கருமை யோசியா போனா இந்த உடலை நம்ம வந்து எப்படி பார்த்துக்கிறோம் அப்படின்ற போது பாத்தீங்கன்னா பக்தி மார்க்கத்துல நம்ம பார்க்கணும். பக்தி மார்க்கத்துல இருக்கும்போது இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா பக்திக்கு தகுந்த மாதிரி இந்த உடல் செயல்பட ஆரம்பிக்கும். இந்த உடல் எப்படி வேணா செயல்படும். நம்ம குடிக்க ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ண போறோம், ஸ்மோக் பண்ண போறோம், நான்வெஜ் சாப்பிட போறோம், இதெல்லாம் உடல் சப்போர்ட் பண்ணும். ஆனா அது ஒரு ஆய்வு தான். குணம் மாறும், குணம் மாறும், சண்டால புத்திக்கு போகும், எல்லாம் தப்பு தப்பா போயிடும். ஆனா இந்த உடலை வச்சுதான் பண்ணிருக்கிறோம். நம்ம இதே உடலை வச்சு ஆன்மீகத்தையும் பண்ண முடியும். அப்பதான் நம்ம கர்ம யோகியா ஆக முடியும். எப்படி நம்ம இன்பம் துன்பம் வருதோ அதே மாதிரி ஆன்மீகத்துக்கு வரும். ஆனா அதை நாம் சகிச்சுக்கிட்டு போகும். இதுதான் விஷயமே இல்லை. சகிச்சுக்கிட்டு போறது வந்து தெய்வீகமான குணத்துல ஒரு குணம். அது 26 தெய்வீகமான குணங்கள். 16 அத்தியாயத்துல 1, 2, 3 பதங்கள் வரைக்கும் பகவான் சொல்றாரு. 1வது ஸ்லோகம், 2வது ஸ்லோகம், 3வது ஸ்லோகம் 26 குணங்கள் சொல்றாரு. அதுல சகிப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இந்த உடலோட இருக்கும்போது ஆத்ம ரூபத்துல நம்ம செயல்படும் போது அந்த சகிப்புத்தன்மை வரும்போது பார்த்தீங்கன்னா சகிச்சு. அப்ப இந்த உடல் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணும். இது கட்டமைப்பு அப்படிதான். அதான் பகவான் என்ன பண்றாரு, 18வது அத்தியாயத்துல அத்தியம் சொல்றாரு, 73வது ஸ்லோகத்துல சொல்றாரு, 63ல சொல்றாரு. ஏன்னா எல்லா விதமான ஞானத்தையும் கொடுத்துட்டா இனி போர் பண்ணாது உண்மையை சாதிக்கிறாரு. நீங்க தான் முடிவு எடுக்கணும்னு எல்லா ஞானத்தையும் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்ட பிறகு நீ தான் முடிவு பண்ணணும், போர் பண்ணலாமா வேணாம் மாதிரி நீ தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு. அது மாதிரி வாழ்க்கையில முடிவு பண்றது நம்ம கிட்ட தான் இருக்கு. அப்பா அம்மா கிட்டயோ சமுதாயத்துக்கிட்டயோ பகவான் கிடையாது. பகவான் அதுதான் 18ல சொல்றாரு, 63ல சொல்றாரு அர்ஜுன கிட்ட, அர்ஜுனா நீ தாண்டா தேர்ந்தெடுக்கணும்ன்றார். உன் கர்மத்தை நீ தான் தேர்ந்தெடுக்கணும், நான் ஒன்றும் செய்ய முடியாது. அதே நாம வந்து பக்தி மார்க்கத்துல ஆத்ம ரூபத்துல செயல்படும் போது நான் உனக்கு உறுதுணையாக இருக்குன்ற பக்தி மார்க்கத்துல வரும்போது இது ஒரு சின்ன விஷயம் பார்க்கலாம். என்ன மாதிரி விஷயம் பாத்தீங்கன்னா சக்தி, அதாவது பகவான் வந்து நிறைய அவதாரம் எடுக்கிறார், லட்சக்கணக்கான அவதாரம் எடுத்திருக்கார் பகவான். சக்திவேச அவதாரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா அதுல பிரம்மா வரார், நாரத முனி இருக்கிறார், திருகு இருக்கிறார், இது மாதிரி ஏகப்பட்ட இருக்கிறாங்க அந்த அவதாரத்துல. அதுல ஒரு அவதாரத்துல வந்து ரிஷித தேவர்னு ஒரு ஒரு அவர் பகவானோட அவதாரம் இருக்கிறார். ரிஷித தேவர் அவர் ஒரு சக்கரவர்த்தி, ஒரு சத்திரிய வம்சத்தில் உள்ளவர். அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா நல்ல அரசாட்சி கொடுக்கிறார். எப்படி நமக்கு வந்து இவரு சொல்லலாம், இது வந்து ஒன்னும் விரிவா படங்கள் பார்ப்போம். இந்த ரிஷிப தேவர் என்ன மாதிரி வருதுன்னா ஒரு சத்திரிய வம்சத்துல பிறக்கிறார், அவதாரம் எடுக்கிறார் பகவான். அதே ஆத்ம தத்துவத்தை நல்ல உணர்ந்தவர். ஆத்ம தத்துவத்தை உணர்ந்து அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைகளுக்கு 100 பிள்ளைகள் இருக்காங்க. எப்படி திருதராஷ்டிரருக்கு எப்படி 100 பிள்ளைகள் இருக்காங்களோ அதே மாதிரி இவருக்கு ரிஷிப தேவருக்கு 100 புதல்வர்கள் இருக்காங்க. அந்த 100 புதல்வருக்கும் அவருடைய கடமையை கரெக்டா செய்யாரு. ஒரு நாட்டு சக்கரவர்த்தியாக சத்திர வம்சத்துல இருக்கனால தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்கணுமோ அந்த ஞானத்தை கொடுக்கிறாரு. ஆத்ம தத்துவத்தையும் எல்லா விதமான தத்துவத்தையும் தாங்கி தத்துவம் மூலியமாக விளக்குறாரு. அப்ப அந்த பிள்ளைகள் எல்லாம் கேட்கிறாங்க. அதுல அவங்க கேட்கறதோ கேட்காத போதோ அவங்களுடைய சாய்ஸ். ஆனா அவர் செய்ய வேண்டிய கடமை தன்னுடைய தந்தைக்கு மகனுக்கு என்ன செய்யணுமோ அதை கரெக்டா அவரோட அந்த இதை செய்யறார், கடமையை செய்யறாரு. அது அவர் தர்மம். அது அந்த தர்மத்தை அவர் கரெக்டா செய்வார். அதுக்கப்புறம் என்ன ஆறு 50 வயசு ஆச்சு. 50 வயசு ஆனவொடனே என்ன பண்ணணும்,
வர்ணாச தர்மம் என்ன சொல்றதுன்னு பாத்துக்கலாம். 50 வயசுக்கு அப்புறம் சத்திரியோட கடமை வனவாசம் போகணும். ஒரு பிராமணன், ஒரு சத்திரியன், ஒரு வைசியன், இவங்க 3 பேருமே அந்த 50 வயசான பேர் கண்டிப்பாக வனவாசம் போயார். அப்புறம் என்ன பண்றாரு, இந்த 100 புதல்வர்களுக்கு அதுல முக்கியமான ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அந்த ராஜ்யத்தை அவங்ககிட்ட ஒப்படைக்கிறார். ஒப்படைச்சிட்டு கொஞ்ச நாள் வந்து அந்த பிள்ளைகள் கூடவே அவரு இருக்கிறார். இருக்கும்போது பாத்தீங்கன்னா வனவாச வாழ்க்கை வாழணும் இல்லையா, ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவர் இல்லையா, தன்னோடஞ்சு ஆத்மா ஆத்மா. அவர் என்ன பண்றாருன்னு, பகவான் என்ன பண்றாருன்னு பார்த்தா விட்டுட்டு போயிடுறாரு. யாருக்கிட்டையும் சரியா பேசுறது கிடையாது, சரியா உணவுன்றது கிடையாது. சதா நேரமே பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கிறார், சதா நேரமே பகவான் நினைச்சுக்கிட்டே இருக்கிறார். எல்லாரையும் பாத்தீங்கன்னா பகவானோட கண்ணோட்டமே பாக்குறாரு. ஆண்டா தாயார் எப்படி வந்து எல்லாருமே பகவானா பாக்குறாங்க தாயார், அதே மாதிரி அவர் எல்லா கண்களுக்குமே பகவானா தெரியும். ஆத்ம தத்துவ உணர்ந்தவன் அப்படிதான், தன்னுடைய மகனை கூட பகவானா தெரியும், அவர் தன்னுடைய தன்னுடைய மனைவியை கூட அவருக்கு ராதையா தெரியும், எல்லாருமே பகவானா தெரிஞ்சவர். அந்த கண்ணோட்டத்துல அவர் வந்துட்டார். அந்த 50 வயசானவன இன்னைக்கு இருந்து பகவானை நினைச்சுட்டே இருக்கிறார். அந்த நிலைக்கு வந்தார். சரியா உறஞ்சது கிடையாது, உணவு கொன்றது கிடையாது, யாருக்கிட்டையும் சரியா பேசுறதும் கிடையாது. சதா நேரம் ஏதாவது ஒண்ணு பகவானை பற்றியே பேசிட்டு. அப்போ அவங்க நினைக்கிறாங்க, இவர் என்ன திட்டு திட்ட மாதிரி ஆயிட்டாரு, இப்படிப்பட்ட சக்கரை வச்சுது இந்த மாதிரி ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு அங்கிருந்து மாளிகை விட்டு வெளியே வர மாளிகை விட்டு வெளியே வர வெளியே வந்தோன்னு ரோட்ல எல்லாம் போனீங்கன்னா அவர் எல்லாமே ஏளனம் பண்றாங்க. அவரை வந்து பைத்தியக்கார மாதிரி இருக்கிறார், தலைமுடியெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கிறார். அது இல்லாம அவருடைய யூரின், அவருடைய 1 பாத்ரூமை எடுத்து அவர் மேலே தெரிச்சுக்கிறார். அதே மாதிரி அவருடைய மலத்தை உடம்புல பூசிக்கிறார். அந்த மாதிரி ஒரு கோலமா இருக்காரு. அப்போ அவர்கிட்ட தன்னுடைய மலமும் யூரியனையும் எடுத்து மேல பூச்சிக்கிற அளவுக்கு அவர் ஆயிட்டாரு. ஆனா அவர் கிட்ட போனா நறுமணம் தான் விட்டு தவிர அந்த மலம் நல்ல வரல. ஏன்னா அவரு உண்ற உணவு, அவர் அருகிற நீர் வந்து பாத்தீங்கன்னா அமிர்தமா அது அவருக்கு. இது சாதுக்களோட இது இருக்கு. அந்த மலம் கூட பாத்தீங்கன்னா கூட நறுமணம் வீசும். அவர் மேல அந்த அளவுக்கு பொலிவு இருக்கு அவர் மேல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, என்கிட்ட யாரும் வரக்கூடாது, தனிமையில விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவான் நினைச்சு அந்த மாதிரி ஆகிறாரு. அது நாமத்தை சொல்லிச்சு. அது அவர் எப்படி வாழ்ந்தாருன்றதை நம்ம சொல்ல வரோம் இந்த புராணத்துல நம்ம புரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி தனிமைப்படுத்துற வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருக்கார். எல்லாருக்கிட்டும் அந்த பகவானுடைய லீலையும் அது வைபவத்தையும் சொல்லின்னு இருக்கிறார், அதையும் பிரச்சாரம் பண்றாரு. அதே மாதிரி இந்த கோலத்திலையும் இருக்கிறார். அவருக்கு அவரை பத்தி எல்லாம் சொல்லிக்கிட்டே போலாம். அந்த மாதிரி அவர் வந்து ஆத்ம தத்துவத்தை உணர்ந்து அவரை வந்து வழிபாடு பண்ற அளவுக்கு மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டவர் ஒரு சக்கரவர்த்தியா இருந்தவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமோ அந்த கடமையை செஞ்சுட்டு 50 வயசு ஆன பிறகு பகவானுக்கு அடிபணிய பகவானுக்கு சேவை பண்ண வந்துட்டார். தன் குடும்பத்தோட இருந்து சேவை பண்ண வந்தார். இது வந்து அந்த 2வது யுகத்துல நடந்தது. 2வது யுகத்துல நடந்தது அவர் கையில இது. இந்த யுகத்துல அது மாதிரி இருக்க முடியுமா, கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் சரிமா யுக தேவர மாதிரி இருக்க முடியுமா, கொஞ்சம் கஷ்டம் தான். புரியுதா? அதுக்காக நாம வந்து காட்டுக்கு போயோ இல்ல ஒரு கோவில்ல போய் நாம சேவை பண்றதோ அப்படிலாம் செய்ய வேண்டாம். அதெல்லாம் நீங்க வந்து அந்த அளவுக்கு எல்லாம் நீங்க போக வேணாம். குடும்பத்தோடு இருந்து சேர பார்த்துக்கிட்டு பகவானுக்கு தோன்றுச்சு. அதுதான் இந்த கலிகாலத்துல பண்ண முடியும். அதுக்கு நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். பகவானுடைய நாம சங்கீர்த்தனம் பண்ணாலே போதும். 50 வயசுக்கு அப்புறம் என்னன்னா நமக்கு வந்து வனவாச வாழ்க்கை வாழறது தாம்பத்திய வாழ்க்கை இல்லாம இருக்கும். புருஷன் பொண்டாட்டியோட இருந்தாலும் தாம்பத்திய வாழ்க்கை இல்லாம புறவர வாழ்க்கை மாதிரி வாழணும். அதுதான் 60 வயசு 48 வயசுல கொண்டு வரும். 48 வயசுல கௌரிய சம்பிரதாயம் 50 வயசு வருது. 48 வயசுலயே வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா வனவாச வாழ்க்கை வாழ்ந்து 60 வயசான பிறகு அவங்களுக்கு
பிள்ளைகள்லாம் சேர்ந்து பேர பிள்ளைகள்லாம் சேர்ந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுதான் கல்யாணம் பண்ணி தன்னினாக்கு வாழ்க்கை வாழும். இதுதான் நம்மளுடைய வர்ணாச தர்மம் சொல்லுது. அப்ப பாத்தீங்கன்னா அடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த தலைமுறை குட்டுடும் ஒப்படைக்கிறது. 50 வயசானவொடனே அவங்க ஒதுங்க பார்க்கணும், வாழ்க்கையில இருந்து சமுதாயத்துல இருந்து ஒதுங்க பார்க்கணும். ஆனா இப்ப இருக்கிற ஆளுங்க பாருங்களேன், 80 வயசானாலும் ஆட்சியில உட்காந்துதான் இருக்கிறாங்க. அதை விட்டு நகரவே மாட்டேன்றாங்க. அடுத்த சமுதாயத்துக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அடுத்த சமுதாயத்துக்கு மேல் நம்பிக்கை இல்லை. அடுத்த சமுதாயத்தை நம்பிக்கை வர வைக்கணும்னா நாம என்ன பண்ணணும், அவங்களுக்கு பகவானுடைய வேதங்களை கொடுக்கணும், சாஸ்திரங்களை சொல்லிக் கொடுக்கணும், வழிபாட்டை சொல்லிக் கொடுக்கணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். அந்த பிள்ளைகளை நல்வழி கொடுக்கணும். அந்த ரிஷிபத்தியர் ரொம்ப அழகா பண்ணாரு. பண்ணிட்டு தன்னுடைய மக்களை, நாட்டு மக்களை அந்த பிள்ளைகிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் வெளியே வந்தார். இல்லைங்களா? அந்த 50 வயசானவன நாம என்ன செய்யணுமோ கர்மத்தை அவர் செய்யறார். 75 வயசானவன சன்னியாசத்து அப்படியே போறாரு. அப்படியே பகவான் கிட்ட ஐஸ் பண்ணாரு. இது பகவான் சைத்தன்யர் என்ன மாதிரி பண்ணாரு பாரு. அவருக்கு திருமணம் ஆச்சு, பகவான் சைத்தன்யருக்கு திருமணம் ஆச்சு. திருமணம் ஆன பிறகு என்ன பண்ணார், ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்தாலும் வெளியே வந்துட்டார், சன்னியாசத்துக்கிட்டார். அது போலதான் வாழ்க்கை. இந்த சொல்ல வருது, இன்பம் துன்பங்கள் நிலையற்ற தோன்றும், காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும், கோடையின் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவிட போன்று புலன்கள் உணர்வதை அது எழுப்புகின்றன. இந்த உடல் சம்பந்தப்பட்டது அப்படித்தான் செய்யும். எனவே பரதகுல பெண்களே, இவற்றை பாதிக்காமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள் அப்படின்ட்டான்னா, அப்போ வர்ணாச கர்மம் நமக்கு உதவி பண்ணும். அது எப்படின்னா குலப்பெருமை, கடமையை ஒழுங்காக நிறைவேற்றணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு வேதத்தை கொடுக்கணும், வேதத்தை கற்றுக் கொடுத்து 108 உபதேசங்கள் இருக்கு. உபதேசம் ஃபுல்லா சொல்ல முடியாது. 108 உபதேசம் படிக்கணும் ரொம்ப கடினம். ஒண்ணு இல்லை, என்கிட்ட ஒரு புக் இருக்கு. இந்த புக்கு பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா 10 மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா 10 இருக்கு என்கிட்ட. இந்த புக்ல இது கிட்ட 4000 பக்கம் இந்த புக் இருக்கு. இந்த புக்ல இந்த 10 உபதேசம் படிக்க நம்மளால முடியும், வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த முடியாது. ஆனா இந்த பரிகாலத்துல இந்த 10 உபநேசங்களை நம்ம ஃபாலோ பண்ண முடியும். மீதி உபநேசங்கள் ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப கடினம். அப்போ நம்ம பிள்ளைகளுக்கு குறைஞ்சபட்சமாவது பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்த கரிகாலத்துல நாம சங்கீதம் சொல்லிக் கொடுங்க குழந்தைக்கு, பகவானுடைய நாமத்தை சொல்லிக் கொடுங்க, ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபிக்க வைங்க. அதுவே போதும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு போய் கோவில போய் பகவானுக்கு சங்கீதம் காமிச்சு ஞாயிற்றுக்கிழமை இஸ்லாம் கோவில் எல்லா கோவிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா ஃபேன்டாஸ்டிக்கா பண்ணுவாங்க. ரொம்ப சிறப்பா இருக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லா கோவிலும் இருக்கு. அது 11:30 மணிக்கு நீங்க கோவிலுக்கு போட்டீங்கன்னா போதும். அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் நைட்டு 8:30 மணி வரைக்கும் ப்ரோக்ராம் இருந்துகிட்டே இருக்கும். பகவானை துதி பாடிக்கிட்டு சங்கீதனம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகள் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டாக்டர் படிச்சிருந்தாலும் வச்சுக்குவேன், ரொம்ப அழகா செயல்படுவாங்க. மக்களுக்கு சேவை மனப்பான்மையோடு இருப்பாங்க. ஒரு டாக்டர் படிக்கிறது, சர்டிபிகேட் படிக்கிறது, ஒரு விஞ்ஞானி நடக்கிறவன், சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. ஏன்னா ஆன்மீகவாதி. அதே பௌத்திகவாதியா இருந்தாலும் வச்சுங்க, டாக்டரா இருக்காங்க, பௌத்திகவாதினா நீ எவ்வளவு பணம் சம்பாதிக்கலாம், இது மேல ஒண்ணு சம்பாதிக்கலாம் அப்படிதான் கேட்கணும். என்னன்னா குலப்பிறகு கடந்தது ஒழுங்காக நிறைவேற்றும் பொறுப்பை கொடுக்கிறது, சிறந்த பாரம்பரியம் பெறும் பொறுப்பையும் அளிக்கிறது. தவிர்க்க முடியாதவற்றை சகித்துக் கொள்ளுதல், வாழ்வில் முக்கியமான விஷயங்களை நாம் கவனத்தை செலுத்துவதற்கு இது உதவி செய்யும். சகிப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கருவிகள் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த சகிப்புத்தன்மை இருந்தா நாம கண்டிப்பாக கர்மயோகி ஆக முடியும். 50 வயசுக்கு பிறகு. இப்பதான் நம்ம கர்மயோகி ஆக முடியாது. 50 வயசானா நாம பக்தி மார்க்கத்துல வந்தோம்னா கண்டிப்பா ஆக முடியாது. நான் சொல்லவும் கூடாது, ஏன்னா எல்லாராலும் ஆக முடியும். ஆனா இந்த சமுதாயம் நம்மளை விடாது. நம்ம தாய்தந்தரை விட மாட்டாங்க, கணவன் மனைவி விட மாட்டாங்க, பிள்ளைகள் விட மாட்டாங்க. எல்லாருமே இடம் கொடுத்தா இருப்பாங்க, ஏதாவது வகையில கொடுத்துருந்தா இருப்பாங்க. நம்ம கடமையை விட்டு மாறவே முடியாது. கொஞ்சம் கடினமா தான் இருக்கு, ஆனா அது போராட்டத்தோட இருக்கும். ஆனா அதே பகவான் கிட்ட நம்ம நம்பிக்கையோட ஒப்படைச்சிட்டோம்னா சந்தோஷம். இதுதான் 6வது பகவான் ரொம்ப அழகா. அதுக்கு முக்கியமா என்ன வேணும், சகிப்பு. வாழ்க்கையில முக்கியமான சகிப்புத்தன்மை.
பதினஞ்சாவது படம் தெரியுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा प्रभु படிக்கவா பிரபு? படி. यं हीन वेदयन्त्येते पुरुषं पुरुषस्तव समदुःखसुखं धीरं सोमृदत्य மிருதத்வாய கல்பதே. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, மனிதர்கள் சிறந்தவர் அர்ஜுனன். மனிதர்களும் சிறந்தவர். அதுவே வந்து இதே அத்தியாயத்துல 10வது பாத்துல 8வது இதே அத்தியாயத்துல 2வது ஸ்லோகத்துல என்னடா இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டாரு. நீ செய்வது கூட மாட்டேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. வாய்ஸ் கொஞ்சம் லோவா கேக்குது பிரபுஜி, இன்க்ரீஸ் பண்ண முடியுமா சவுண்ட்? ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபு, கேக்குதா? ஹரே கிருஷ்ணா. இல்ல கேக்குது பிரபுஜி. கேக்குது, பட் ஆனா எனக்கு இந்த ஸ்பீக்கர்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. ஓ, இப்ப பிரபு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கேக்குதுங்களா? இப்ப கேக்குது பிரபுஜி. கேக்குது பிரபுஜி. ஓகே ஓகே. இந்த 15வது ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனிதர் சிறந்தவனே அர்ஜுனா. அர்ஜுனனை பத்தி பகவான் புகழறார். ஏன்னா மாறி மாறி புகழ்ந்துறாங்க. மாமா முக்கியம் 2 பேரும் மாறி மாறி புகழ்ந்துறாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா, இன்பம் துன்பங்களை பாதிக்கப்படாது இது 2 நிலைகளின் தன்னில் மறாது இருப்பவனும் நிச்சயமாக விடுதலைக்கு தகுதி பெற்றவனாக இருக்கிறான். இன்பம் துன்பம் நம்ம என்ன சொன்னோம் பாத்தீங்கன்னா, உடலால செயல்றது மனதால செயல்படும் போது இந்த இன்ப துன்பம் மாறி மாறி தான் வரும். அந்த பௌதிகமான உடல் இருக்கும்போது கண்டிப்பா வரும். அதை நம்ம சகிச்சுக்கணும். நாம கருமையா இருக்கும்போது கண்டிப்பா நாம என்ன பண்ணுவோம்னா, பிரச்சனை வரும்போது கண்டிப்பா நாம வந்து அதை ஒரு மாதிரி என்னடா இது பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு சோகமாயிரும். அதே நாம ஒரு ஹாப்பினஸ் ஒரு நியூஸ் வருதுன்னா ஒரே குஜாலமா இருக்கும். ரொம்ப ஜாலியா விளையாடுறோம், போறோம் வரோம் அந்த மாதிரி. சரிங்களா? அது ஒரு நிலையை வச்சு அதுக்கு என்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொறுமை, நிதானம் இருக்கும். இதுவும் தெய்வீகமான குணத்துல ஒரு குணம் பொறுமை. ரொம்ப பொறுமையா இருக்கும். அதுதான் சொல்றாரு பகவான் சொல்றாரு, இன்பத்துமே பாதிக்கப்படாதன்னு இருக்கும். இப்போ ஒரு பாத்தீங்கன்னா, நம்ம தெருவுல நம்ம ஒரு சென்னையில நான் இருக்கிறேன். என்னோட பிளாட்ல பாத்தீங்கன்னா ஒரு தெருவில் இருக்கிறார். டெய்லி அவர் கீழே வரும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா, கேட்டை விட்டு வெளியே வரும்போது ஐயா நமஸ்காரம் அப்படின்னு வருது. சரி ஓகேங்க அப்படின்னு இப்படியே வந்து சொல்லிட்டே இருப்பாரு. ஒரு நாள் சொல்லிட்டே இருப்பாரு. ஒரு நாள் சொல்லாம விட்டாதான் எனக்கு எப்படி வேணுமா இருக்கும். ஏன்னா பெரிய நமஸ்காரம் சொன்னாரு, நீங்க நமஸ்காரம் சொல்லலை அப்படின்னு நாம ஒரு ஆபீஸ் போற வரைக்கும் அதே சிந்தனை தான் இருக்கும் நமக்கு. சரிங்களா? எல்லாருக்கும் அதுதானே. டெய்லி சொல்றவரு இன்னைக்கு மட்டும் வணக்கம் சொல்லலை அப்படின்ட்டு சரி அவருக்கு ஏதோ ப்ராப்ளமோ அப்படின்ட்டு இதை திங்க் பண்ணிட்டு போவோம். அப்படியே ஃபர்ஸ்ட் நம்ம டெய்லி அந்த நமஸ்காரம் சொல்றதை உள்வாங்கும் போது பாத்தீங்கன்னா அது நமக்கு சிந்திக்க நிலைமை வரும் நமக்கு. அதனால நமஸ்காரம் சொல்றத நாம தப்புன்னு இது பண்ணக்கூடாது. அது நமக்காக கொடுக்கல. அந்த நமஸ்காரம் சொல்றது உடலுக்காக நம்ம ஏற்கக்கூடாது, ஆத்ம ரூபத்துல ஏற்றுக்கணும். உடலுக்காக நம்ம ஏத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அப்ப அந்த உடலையும் பார்த்து நாம என்ன பண்ணுவோம்னா பௌதிகமா நினைக்க ஆரம்பிச்சோம். இதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி திங்க் பண்றது கொஞ்சம் நம்ம கடினமா இருக்கும். அது காலப்போக்கில் நம்ம மாற கீதையை படிக்க நம்ம உணர்ந்து செயல்பட ஆரம்பிச்சோம். நீங்க சொல்லும் போது நமக்கு கொஞ்சம் கடினமா இருக்கு. இதெல்லாம் எப்படிங்க அது மாதிரிலாம் பொறுத்துக்குவோம் அப்படின்னா, அது உள்வாங்கும் போதுதான் நமக்கு அது அந்த சாரம்சம் நமக்கு புரியும். அதுதான் கீதையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஞ்ஞானம் சொல்லப்படுது. வேத விஞ்ஞானம். 18 புராணங்கள், 108 உபநிஷங்கள், 4 வேதங்கள் உள்ள அடக்கப்பட்டதுதான் இந்த கீதை. இந்த கீதையை படிக்க நிறைய விஷயங்கள் நமக்கு கற்படும். இல்லைங்களா? அப்ப அந்த இன்பம் கூட பாதிக்கப்படாமல் இருக்கணும்.
இரண்டு நிலைகளும் தன்னிலை மாறாது இருப்பது நிச்சயமாக விடுதலைக்கு தகுதி பெற்றவனாக ஆகிறான். மரியாதை எதிர்பார்க்கவே கூடாதுங்க. முதல்ல நம்ம வந்து நமக்கே ஒரு மரியாதை கொடுக்கல. அவரு பௌதிகமா இருக்கிறாரு, அவரு எந்த நிலத்துல இருக்கிறாரோ, அவருக்கு என்ன ப்ராப்ளமோ, நம்ம மரியாதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறனால நாம என்ன ஆகுறீங்களா? அப்போ உண்மையான ஆத்ம ரூபத்துல நம்ம செயல்படல, உடலாலதான் செயல்படுறோம். உடலால செயல்படும் போது அப்ப என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, அவர் மரியாதை எதிர்பார்க்கும். அவர் ஏதாவது ஏளனமா பேசுறாரா, அவர் எந்த பேசினாலும் சரி உன்னிப்பா கவனிச்சு அவர் ஏதாவது தப்பு பண்றாரா, அவர் நம்ம திட்டுறாரா, நம்மளை பத்தி ஏதாவது பேசுறாரா அப்படின்னு என்ன போகுது பாத்தீங்களா? இதுதான் பௌதிகம். அவர் எதனா பேசிட்டு போட்டு எதையாவது செயல்பட்டு நம்ம கடமை நம்ம தர்மம் என்ன, அந்த உண்மத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆனா இதெல்லாம் செய்யறது கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். ஆனா அதே முறைப்படுத்தி செயல்பட அது பக்குவ நிலை அடையும். அது உடனே ஆகாது இல்லைங்களா? அதுதான் பகவான் சொல்ற. அது இந்த விஞ்ஞானமே அதுதான் நம்ம சொல்லிக் கொடுக்குது. அதுதான் 6வது அத்தியாயத்துல அர்ஜுனன் கேட்கிறான். 32, 33, 34 கேட்கிறான் அர்ஜுன் பகவான் கிட்ட. 34, 35 அழகா சொல்றாரு பகவான். அர்ஜுனா, கிருஷ்ணா, காற்றை கூட பிடிச்சி குடியில் அடக்கி வச்சிருக்கு. ஆனா என் மனதை கண்ட்ரோல் பண்ண முடியல கிருஷ்ணா அப்படின்றான். ஆனா பகவான் என்ன சொல்றாரு? ஒத்துக்கிறாரு. முடியாதுதான்டா, அது கஷ்டம் தான்டா அது. ஆனா அதையே பண்ண முடியும். பயிற்சி, அதை முறைப்படுத்தி பயிற்சி பண்ண அது சாத்தியப்படும். உன்னால காற்றை கூட பிடிச்சி வைக்க முடியும்னா மனதை உனக்குள்ள இருக்கிற மனதை கண்ட்ரோல் பண்ண முடியலன்ற பத்தியா முடியும். முயற்சி பண்ணா முடியும். அதே மாதிரிதான் நமக்கு எல்லாரும் சரிங்களா? இந்த 16வது பதம் படிச்சுட்டு விளக்கம் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा. नाशतो विद्यते पावो न पावो विद्यते शतः उभयोरपि दृष्टो तत्त्वनयो तत्त्वदर्शिभिः। हरे कृष्णा प्रभु। हरे कृष्णा माताஜி. हरे कृष्णा. உண்மையை கண்டவர்கள் நிலையற்றவருக்கு, அதாவது நிலையற்றதுக்கு, அது உடல் நீடிப்பும் நிச்சயமானது இருக்கும். ஆத்மா இருக்கு, மாற்றம் இல்லை என்று முடிவு செய்துள்ளனர். இவை இரண்டு இயற்கையும் ஆராய்ந்து அவர்கள் இதை தீர்மானித்துள்ளனர். உண்மையை கண்டவர்கள் யாரு? ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவங்க, சாந்தி தத்துவத்தை உணர்ந்தவங்க, தன்னுணர்வு அடைந்த ஆத்மாக்கள், மகான்கள். அவங்க வந்து இந்த உடல் வந்து நிலையற்றது, இந்த உடல் வந்து நிலையற்றதுன்னும் போது இதை வந்து நீடிக்க பண்ண முடியுமா? பண்ணவே முடியாது இல்லைங்களா? 10 வருஷம் முன்னாடி எப்படி இருந்தோம், 10 வருஷம் பின்னாடி எப்படி இருக்கும், இன்னும் 10 வருஷம் முன்னாடி எப்படி இருப்போம்? இன்னும் மோசமா தான் போகணும். உடம்புலாம் தோல்லாம் வெள்ள வெள்ளையா ஆகி போய் எல்லா சுதுகளும் வரதான் செய்ய மாட்டேன். ஆனா இது நிலையானது இல்லைங்களா? ஆனா ஆத்மா நிச்சயமானது, அது நிலையானது. அதோட செயல் தான் நாம செய்யணுமே தவிர இந்த உடலுக்காக நாம செய்யணும்னா மனதாலையும் புத்தியாலையும் செயலாலையும் உணர்ச்சியாலையும் உணர்வாலும் செயல்படும் போதுதான் நாம என்ன பண்றோம்? சந்தப்படும். அதுதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 14வது அத்தியாயத்துல சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணத்தை பகவான் சொல்றாரு. அது எந்த இடத்துல நாம குணத்தாலையும் செயலாலையும் பந்தப்படுறோம் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா உணர்வாலும் உணர்ச்சியாலும் நம்ம பந்தப்படுறோம், உடலாலையும் பந்தப்படுறோம், செயலாலையும் பந்தப்படுறோம். அந்த குணமாயா ஜீவமாயான்னு 2 மாயா இருக்கு, நமக்குள்ள இருக்கு. அதெல்லாம் நீங்க 3rd லெவல்ல வரும்போது படிக்கலாம். ரொம்ப அற்புதமா இருக்கு. மாயத்தோட ஒரு புக்கு என்னோட இருக்கு, ஆச்சாரிய எழுதுற புக்கு. ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. அது அந்த குணமாயா ஜீவமாயான்னு இருக்கு. அந்த குணமாயான்னு சொல்றது என்ன பண்ண, நாம என்ன குணத்துல நாம செயல்படுறோமோ அந்த குணத்துல நம்ம ஏற்படுறோம். நம்ம சத்துவத்துல இருக்கோமா, ரசோல இருக்கோமா, தம்மோல இருக்கோமா, அந்த குணத்து மூலியமாவே நம்ம கொண்டு போயிட்டே இருக்கோம். ஆனா அது ஜீவமாயா என்ன பண்ண, நம்மளுடைய உண்மையான ஞானத்தை மறைக்கும், நம்மளுடைய புத்தியை மறைக்கும் ஜீவமாயா. இது ரெண்டுமே நமக்குள்ளதான் இருக்கு. இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு விஞ்ஞானம் இருக்கு. அதுவே நம்ம ஆச்சாரியர்கள் ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க. அந்த குணமாயாலேயே 3 பிரிவு இருக்கு, ஜீவமாயாலேயும் 3 பிரிவு இருக்கு, அதுலயும் 3 பிரிவு. அது உண்மை என்ன பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்னா 1 ஹவர் சொல்றோம், 1 மணி நேரம் இல்லைங்களா? அப்புறம் என்ன சொல்றோம்? 1 மணி நேரம், 1 நிமிடம், அதாவது ஒரு நிமிஷம், 1 நொடி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதே போலதான் தமிழ்ல நம்ம என்ன சொல்றோம் பாத்தீங்கன்னா, நாழிகை, பாகை,
கலை, விகலை சொல்றோம் தமிழ்ல. அப்போ விகலைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அது செகண்ட் பேஸ். எவ்வளவு நுணுக்கமா அதே மாதிரிதான் அது. யோகமாயா அதாவது குணமாயா, ஜீவமாயா, இந்த ரெண்டு மாயத்துக்குமே நொடி எப்படி ஒரு செகண்ட் நம்ம பாக்குறோமோ அது மாதிரி உள்ளுக்குள்ள அத்தனை திசைகள் இருக்கு. அந்தந்த திசைகளுக்கு அந்த மூணுத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு குணங்கள் நம்ம செயல்படும். நம்மளை அறியாம அந்த உணர்வாலையும் உணர்ச்சியாலையும் பந்தப்படும் போது நம்முடைய ஞானம் மறைக்கப்படுது. அவன் டாக்டரா படிச்சிருப்பான், ஒரு அட்வொகேட்டா இருப்பான், ஒரு ஜட்ஜா இருப்பான், பெரிய பெரிய போஸ்ட் இருப்பார். ஏன்னா அவர் ஆத்ம ஞானங்கள். அவர் பௌதிக ஞானத்துல இருக்கிறார், உயர்ந்த உத்தியோகத்துல இருப்பார் அவர். ஆனா அவருக்கு பௌதிக ஞானம், ஆன்மீக ஞானம் இல்லை. ஆன்மீக ஞானம் இருந்ததுன்னா அவருடைய செயல்பாடு ரொம்ப சச்சிதானந்தமா இருக்கும். சச்சிதானந்தமா இருக்கும். அதுதான் நீ சொல்ற பகவான். உண்மை கண்டவர்கள் நிலையற்றதுக்கு இந்த உடல் நிலையற்றது கிடையாது, நிலையற்றது. அதே மாதிரி நிச்சயமானது எது? ஆத்மா. மாற்றமில்லை என்று முடிவு செய்துள்ளனர் யாரு? உண்மையை கண்டவர், தன்னோடு அடங்கிய ஆத்மாக்கள், கருணை யோகிகள், அறிஞர்கள், மகான்கள். அப்போ இவை இரண்டில் இயற்கையும் ஆராய்ந்து அதை தீர்மானித்துள்ளார். அதை தீர்மானிச்சிருக்காங்க யாரு? உண்மை கண்டவர்கள். அப்போ முக்திக்கான தகுதி என்ன? முதல் தற்காலிகமானது ஆத்மா முக்கியமானது. முக்திக்கான தகுதி என்ன? ஆத்ம ரூபத்துல செய்யறதுதான். அதுதான் ஆன்மீகம். எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. நீங்க என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு ஜபம் பண்ணணும், 16 ரவுண்டு கீழே பிரபுபாதா சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே 16 ரவுண்டு பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. அவர் என்ன சொன்னாருன்னா, அவர் சொன்னது, ஆனா அவருக்கு யார் சொன்னாங்க பாத்தீங்கன்னா அவருடைய ஆச்சாரிகள், அவருடைய குருமார்கள், குரு பரம்பரையில சொல்லியிருக்குது. வேதங்கள் மூலியமாவும் அது போதிட்டு. அதுக்கு ஒரு புக்கு ஒன்று எழுதிட்டாங்க நம்ம ஆளுங்க, நம்மளுடைய ஆச்சாரிகள். ரொம்ப அழகா இருக்கும். இந்த புக்கெல்லாம் வாங்கி படிங்க, ரொம்ப அழகா இருக்கும். அதாவது தெய்வீக தீர்க்க தரிசனம் சொல்ற ஒரு புக்கு, ரொம்ப அற்புதமான புக்கு, ரொம்ப அற்புதமான புக்கு. அதுல முக்திக்கான வழி என்ன அப்படின்ற, நம்ம சாதாரணமா கர்ம யோகியா எப்படி நம்ம கர்ம யோகி ஆகணும் அவசியமே இல்லை. நாம கருமையாவே இருப்போம், நம்ம குடும்பத்தோட இருப்போம், சமுதாயத்தோட இருப்போம், நம்ம பணம் சம்பாதிப்போம், நம்ம எவ்வளவு தேவையோ சம்பாதிச்சு ஹாப்பியா இருப்போம். அது இருந்தா நம்ம எப்படி தெய்வீகமான தீர்க்கதரிசி ஆக முடியுன்றது இந்த புக்ல ரொம்ப அழகாக கொடுக்கலாம். அது எங்கன்னா ஸ்ரீமத் பாகவத் எடுத்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீமத் பாகவத். இப்ப முக்திக்கான தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆத்ம ரூபத்துல செயல்படும் போதுதான் நம்ம முக்திக்கான தகுதி. ஆனா ரொம்ப கடினம் அது. இந்த பௌதிகமான உடலை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். ஆனா முறைப்படுத்தி செயல்படுத்த அது. ஏன்னா உடல் தற்காலிகமானது, ஆத்மா நிச்சயமானது. நான் இந்த உடல் இல்லை என்றாலும் கூட பெரும்பாலும் நான் இந்த உடல் அழியக்கூடிய உடலுக்காக நான் வாழ்கிறேன். இது மிக புத்திசாலித்தனமாக தெரியவில்லையோ. இப்போ ஒரு மாட்டாதி கேட்டு பாருங்க, அவங்க 2 வயசு கடினம் தான். உட்கார முடியாது, நிற்க முடியாது, பேச முடியாது, படுக்க முடியாது, எல்லாரும் முடியாத உடல் சம்பந்தப்பட்டது. ஆனால் அதே ஆத்மா இது என்னுடைய உடல் சொல்லி இல்லைன்னு நினைச்சிருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப என்ன ஆகும் பாத்தீங்கன்னா சச்சிதானந்தமா செயல்படும். இந்த உடல் நினைக்கதான் நமக்கு அந்த பிரச்சனையை வருது. ஒரு மாதாஜி இருக்கிறாங்க, அவங்கள சிதா மாதாஜி சொல்லுவாங்க. சிதா மாதாஜி மாதாஜி அவங்க 80 வயசு மேல ஆகுது. அதே மாதிரி பாக்கியலட்சுமி மாதாஜி இருக்கிறாங்க. இவங்கலாம் ரொம்ப வயசுல உள்ளவங்க. ருக்மணி மாதாஜி, ருக்மணி டாக்டர். ஸோ நல்ல ஒரு உயர் உத்தியோகத்துல இருந்தவங்க. இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா 75-80 வயசுக்கு வாங்கிட்டாங்க. இன்னமும் பாத்தீங்கன்னா இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க, எனக்கு ஸ்லோகம் படிப்பாங்க, கிளாஸ்ல எனி டைம் அட்டன் பண்ணிட்டு. இன்னொரு மாதாஜி யூஎஸ்ல இருக்கிறாங்க, கோமதி மாதாஜி. அவங்களுக்கு ஒரு தனி பெட்டை ஒன்று போட்டுட்டு இந்த ஆங்கிள் போட்டு அவங்க உட்காந்து கிளாஸ் எல்லா கிளாஸையும் அட்டன் பண்ணுவாங்க. விடவே மாட்டாங்க. அவங்களால முடியாது, பேசவே முடியாது. ஏன் அவங்க சொல்லி பாருங்களேன், என்னங்க இவ்வளவு வயசாச்சுன்னா, வயசு உடலுக்கு தான், ஆத்மா கிடையாது. எனி டைம் ஆத்மாக்கு பக்தி தான் அதிகமா. ஏன்னா உடலும் நினைச்சோம்னு வச்சுங்களேன், அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா பகவானுக்கு பக்தி கொடுக்க முடியாது. ஒன்னும் இல்லை, 16 ரவுண்டு கீழே பிரபுபாதர் சொல்லியிருக்கிறார், ஆச்சாரிகள் சொல்லியிருக்கிறாங்க.
அப்போ இப்ப நீங்க ஒரு ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் நீங்க ஜபிச்சுட்டே இருக்கீங்க, உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு எத்தனை ரவுண்ட் பண்றீங்களோ அது உங்களுடைய பழக்கம் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ திடீர்னு வந்து ஒரு ஹாப்பினஸ் நியூஸ் வருது, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நியூஸ் வருது. அப்ப என்ன பண்ணுவீங்க? இல்ல ஒரு துக்கமான செய்தி வருது, ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்லிட்டே இருக்கீங்க, அப்ப என்ன பண்ணுவீங்க? ஹரே கிருஷ்ணா உங்களதான் கேட்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. பதில் சொல்ல முடியுமா? விட்டு எழுந்து போயிடுவோம் பிரபுஜி. பிரபுஜி என்ன சொல்ல ஹாப்பியான வரீங்க? அது வந்ததுன்னா அந்த டைம்ல வந்து நம்ம விட்டுட்டு போயிடுவோம். அப்புறமா வந்து பண்ணிக்கலாம்னா அறிவோல் அறிவோல் பிரபு. இது யதார்த்தமா நம்ம சொல்றது. நம்ம ஏன்னா வந்து அந்த ஹாப்பினஸ் ஒரு சந்தோஷம் இல்லையா? நம்ம இப்ப ஹரிநாமத்தை சொல்லும் போது பகவந்த் நாமத்தை சொல்லும் போது நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனா வேதம் என்ன சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா அதுதான் இந்த பௌதிகமான உடலோட செயல்பாடு. இந்த உடலோட செயல்பாடு அப்படிப்பட்ட செயல்பாடு. ஏன்னா பகவானுக்கு நமக்குள்ளே இருக்கிறார், ஏன் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நம்ம இந்த உடலும் பகவானுடைய தான், உள்ள இருக்கிற ஆத்மாவும் பகவானுடைய தான். அவருக்கு தெரியும் நான் என்ன செய்யறேன், ஏது பண்றேன், எது செய்யறேன்ட்டு. அப்ப அந்த சந்தோஷமா வரும்போது பரவாயில்ல பகவான் தானே, சரி அது சந்தோஷத்தை அடையும் அப்படிப்போம். ஆனா பகவான் அதை பொறுத்துக்கிறார். ஏன்னா தாய் தந்தையர் கிட்ட நம்ம ஒரு அப்பா இருக்கும் போது நம்ம ஒரு சந்தோஷமா இருக்கும், அப்பா என்ன பண்றாரு பார்த்து நம்ம பையன் சந்தோஷப்படுறான்ப்பா, நல்லா ஜாலியா இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அது போலதான் பகவான் நம்ம சந்தோஷப்படுவார். ஆனா வேதம் நம்மளை கண்டிக்குது, அது மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம உடலால பார்க்கும்போது அந்த சந்தோஷம், அந்த ஹாப்பினஸ் இல்ல ஒரு துக்கம் அந்த மாதிரி வரும்போது நாம என்ன பண்றோம், ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை பகவான் தானே அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு போறோம். அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சுதான் ஓடுறோம் இல்லைங்களா? அது வேதம் நம்மளை கண்டிக்குது, அது மாதிரி செய்யக்கூடாது. ஆனா பகவான் நமக்கு அது நமக்குள்ள இருக்கிறாரு, நம்மளை வழிநடத்துறது அவர் தான். ஏன்னா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் போது அவர் தான் நம்மளுக்கு, ஏன்னா பகவானுடைய நாமத்துலதான் அவர் வாசனையும் செய்யறாரு. 10வது அத்தியாயத்துல 25வது பார்த்து ரொம்ப அழகா சொல்றாரு. ஸ்ரீமத் பாகவத்துல பாத்தீங்கன்னா ஒரு காண்டத்திலையும் சொல்றாரு பகவான். அப்போ ஒரு நாமத்துல வாசம் செய்யும் போது நம்ம அந்த நேரத்துல ஒரு ஹாப்பினஸ் ஃபீல்ஸ் வரும்போது பாத்தீங்கன்னா உனக்காக தாண்டா வருது, நான் தாண்டா செயல்படுத்துறேன் அப்படின்னு நம்ம பக்குவப்பட்டு நம்ம ஓட ஆரம்பிப்போம். ஆனாலும் வேதம் நம்மளை தவறுன்னு சொல்லுது. அது யாரு பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சந்தோஷத்தை அடைய மாட்டாங்க, துக்கத்தை அடைய மாட்டாங்க. ஏன்னா கர்ம ஜோசியோட மகான்கள் தான். அந்த மாதிரி பிருகு மகாராஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு, அந்திரி மகாராஜ் எல்லாம் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, சந்தோஷம் வேணாம், துக்கம் வேணாம், எது வேணாலும் குடு, வேணாம் சொல்ல மாட்டேன், எது வேணாலும் குடு, ஆனா உன் ஹரிபக்தி எனக்கு வேணும். ஏன்னா அந்த கோட்பாட்டுல இருக்கிறோம். நான் உடல் அல்ல அந்த ரூபத்துல இருக்கோம். ரிஷிக முனிவர் சரி, நாரத முனிவர் சரி, எல்லாருமே. ஏன்னா இந்த உடல் நான் அல்ல, நான் ஆத்மா என்றாலும் கூட பெரும்பாலும் நான் இந்த உடலை அழியக்கூட உலகத்தாக வாழ்கிறோம். இது புத்திசாலியமானமாக தெரியவில்லையா அப்படின்னு ஒரு பேச்சு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 17வது பக்கம். अविनाशितु तद्विद्धि येन सर्वमिदं ततं विनाशमव्ययस्यास्य न कश्चित् कर्तुमर्हति. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ணன். உடல் முழுவதும் பரவி இருப்பதை அறிவற்றது என்று நீ அறிய வேண்டும். அந்த அறிவற்ற ஆத்மாவை கொல்லக்கூடியவர் எவருமே இல்லை. ஆத்மாவை யாராவது கொல்ல முடியுமா? கொல்லவே முடியாது. உடலை தான் கொல்ல முடியுமே தவிர ஆத்மாவை யாராலும் கொல்ல முடியாது. அது ஆத்மாவை கொல்றக்கூடிய தகுதி யாருக்குமே கிடையாது. பிரம்மா கூட கிடையாது, சிவனு கூட கிடையாது, எந்த தேவர்களும் கிடையாது. ஆத்மாவை கொல்லக்கூடிய சக்தி வேறு யாருக்குமே கிடையாது. உடலை மாத்திரம் தான் கொல்ல முடியும். அது காற்றாலேயோ நெருப்பாலேயோ நீராலேயோ எதாலையுமே கொல்ல முடியும். எந்த ஆயுதத்தாலையும் கொல்ல முடியாது. இல்லை, உடல் முழுவதும் பரவி இருப்பது அழிவற்ற நீ அறிய வேண்டும்ன்றார். இந்த ஆத்மா உள்ள இருக்கும் போது பாத்தீங்கன்னா ஆத்மா ரூபத்துல செயல்படும் போது நமக்குள்ள 9 விதமான ஓட்டுகள் ஓட்ட, இந்த கண்,
ரெண்டு கண்ணுல ஓட்டை, ரெண்டு மூக்கு ஓட்டை, வாய் ஓட்டை, காது ஓட்டை, அப்புறம் வந்து மலை வாழ்க்கையில ஓட்டை, உடல் உறுப்புல ஓட்டை, அதாவது அந்த இதுல உள்ள இது மாதிரி 7 ஓட்டை 9 ஓட்டைகள் இருக்கு. இந்த 9 ஓட்டைகள் பாத்தீங்கன்னா நம்ம ஆத்ம ரூபத்துல நாம செயல்படும் போது சச்சியானந்தமா செயல்படும் போது பாத்தீங்கன்னா அவங்க மேல அந்த பிரகாசம் வரும். இந்த 9 ஓலுமே பிரகாசம் வருது. நம்முடைய நம்ம பக்தி மார்க்கத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க முகமே ஒரு பொலிவு இருக்கும். சந்தோஷம் இருக்காது, துக்கம் இருக்காது, ஒரு மாதிரியான இது இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இயற்கை வந்து மாலை பொழுது சூரியன் அஸ்தமாகிற டைம்ல பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்க கிளைமேட். அதாவது பகலும் இருக்காது, இரவும் இருக்காது, எப்படி அழகா இருக்கும். அதே மாதிரி சூரியன் உதயம் எப்படி இருக்கும் பாருங்க, அந்த மாதிரிதான் இருக்கும் நம்மளுடைய பொலிவு, முகப்பொலிவு ஆத்ம ரூபத்துல. அது என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை பத்தி பேசுறோம், ஆத்ம ரூபத்துல செயல்படும். அந்த ஆத்ம ரூபத்துல செயல்படும் போது நமக்குள்ள அந்த பின்னெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பிரகாசமா இருக்கும், பிரைட்னஸா இருக்கும். அதான் நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லுவோம். சித்தர்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து பகவான் ஹரிநாமத்தை சொல்லிட்டு ஹரிநாமத்தை இனிதான் பகவான் அமைச்சுட்டே போய் அந்த சித்தர்களை போய் நம்ம பார்த்தேன்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, கட்சியில பார்த்தோன்னு சொல்லுவாங்க, அப்பா நீ உங்ககிட்டே வரவே வராதப்பா, உங்ககிட்ட தான் அதிகமான கட்சி இருக்கு, நீங்க போயிடுப்பா அப்படின்வாங்க. அந்த குழந்தைகள் பாத்தீங்கன்னா அது மாதிரிதான். குழந்தைகள்லாம் வந்து ஒரு ஒரு அதாவது 5 வயசு குழந்தைகிட்ட போய் நீங்க கொஞ்சி பாருங்க, அதுகிட்ட போய் அவ்வளவு எனர்ஜி அந்த குழந்தைகள். ஏன்னா அது கள்ளங்கவுடு இருக்காது, இதை பற்றி சிந்திக்காது. அது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அது மாதிரி இருக்கும். குழந்தைகள்லாம் அப்படிதானே இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு எல்லாம் நிறைய எனர்ஜி இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஆத்ம ரூபத்துல பார்க்கும்போது நம்ம எனர்ஜி அதிகமா இருக்கும். கோவில் எப்படி அதாவது பலிப்பீடத்துல உள்ள எவ்வளவு எனர்ஜி தெரியுமா இருக்கும், கொடிமரத்திலையும் பலிப்பீடத்திலையும் அவ்வளவு எனர்ஜி இருக்கும். 8 பலிப்பீடம் இருக்கும் கோவிலை சுற்றி, அந்த 8 பலிப்பீடத்திலையும் அவ்வளவு எனர்ஜி இருக்கும். அந்த மாதிரி நம்ம உடம்புலையும் எனர்ஜி வரும். அதுதான் இந்த உடல். இந்த உடல் எப்படி இருக்குன்னா ஒரு காந்த சக்தி மூலியமா தான் இந்த உடலை இயங்குது. சொல்லிட்டே போலாம், நிறைய சொல்லிட்டே போலாம். இந்த உடல் இயங்குறதே காந்த சக்தி தான். நம்மளை சுற்றி இந்த இயற்கை இருக்கு, காற்று இருக்கு, நீர் இருக்கு, நெருப்பு இருக்கு, எல்லாம் நம்மளை சுற்றி இருக்கு, உடலுக்குள்ளேயும் இருக்கு. இதுதான் வந்து நியூட்ரான் நேட்ரான் சொல்றது. ரெண்டுமே இப்போ காந்தத்தை 2 ஒண்ணா ஒட்டுதா பாத்தீங்களா, ஒட்டாதுங்களா? அது போலதான் நம்ம உடல். நம்மளுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி இந்த இயற்கை நமக்கு கொடுக்கும். நம்ம கோவப்பட்டா அதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு நம்மளுக்கு சாந்தமா இருந்ததுன்னா அதுக்குள்ள எனக்கு கிடைக்கும். அப்போ வேதம் என்ன சொல்றதுன்னா, நீ சாந்தமா நீ செயல்படுத்தினா இந்த இயற்கை உனக்கு சாதகமாக இருக்கும். நீ எதிர்மறையாக கோவப்பட்டினா உனக்கு அந்த எதிர்வினை தான் நம்ம கொடுக்கும். எது எலக்ட்ரான் நியூட்ரான் சொல்றாங்க இல்லையா, பாசிட்டிவ் நெகட்டிவ் சொல்றோம் இல்லையா, அதே சொல்றாங்க. இது பாசிட்டிவ்னா எழுத்தாப்புல நெகட்டிவ், அது நெகட்டிவ் நம்ம இதை பார்த்து அப்ப நமக்கு என்ன ஆகும் பாருங்க, எதிர்மறையா செயல்படாது இந்த உடலும் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். அப்போ உடல் வந்து காந்த சக்தி மூலியமா தான் எழுது. அது அந்த புதுப்பிப்பு சக்தி. இப்போ ஒண்ணு நம்ம 2 கையில வந்து இந்த 2 இது ஒட்டாம, இந்த 2 இப்படி முட்டாம கையை வச்சுக்கிட்டு இந்த மார்க்கு இந்த முட்டை வச்சு இது பண்ணி பாருங்க. இந்த 2 கை இது பண்ணி பாருங்க, இது பண்ணி பாருங்க. இந்த 2 உள்ளங்கையில நினைச்சு முடி பாருங்க. இந்த 2 கையும் ஒட்ட விடாது, அது தள்ளும். அந்த இடத்துல வந்து அந்த அளவுக்கு எனர்ஜி அந்த இடத்துல தள்ளி விடும். அது நம்முடைய பகவானுடைய நாமம். அந்த நாமத்தை சொல்லும் போது பாத்தீங்கன்னா அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அப்ப அந்த எனர்ஜி உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா உடம்புல அவ்வளவு விஷயம் நமக்கு சக்சஸ்ஃபுல்லா எல்லாமே நடக்கும். உடல் ஆரோக்கியமா இருக்கும், எண்ணங்கள் ஆரோக்கியமா இருக்கும், செயல்கள் ஆரோக்கியமா இருக்கும். என்ன சொல்றாரு, உடல் முழுவதும் பறை உள்ள அறிவற்ற நீ அறிய வேண்டும், நீ அறிவற்ற ஆத்மாவை சொல்லக்கூடிய ஒரு ஏழ்மை இல்லை. அப்ப செயல்பாடு எப்படி இருக்கணும், ஆத்ம ரூபத்துல சொல்லணும் இல்லைங்களா? 16 பாடம் பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। अंधवन्द इमे देहा नित्यस्योक्ताः शरीरिणः अनाशिनो अप्रमेयस्य तस्मात् युध्यस्व भारत। हरे कृष्णा प्रभु जी। அறிவற்ற அளக்க முடியாத நிச்சயமான உயிர்வாழி இந்த ஜட உடலில் அறிய போவது உறுதி. எனவே பரதகுல கண்டலையை போரிடுவாயாக. திரும்ப என்ன சொல்றாரு பாருங்க, இது 3வது முறையா சொல்றாரு. இதுவும் 18 முறை சொல்றாரு பகவான். 18 நமக்கு ரொம்ப முக்கியமான 8 சொல்லுவாங்க. அது மாதிரி 18 இந்த கீதையில நிறைய இடத்துல வரும். இந்த இடத்துல 3வது இடத்துல அர்ஜுன்கிட்ட பகவான் சொல்றாரு, எழுந்து போரிடுவாயாக அப்படின்ற. அழிவற்ற உடல் இது. இது அழிவற்ற அளக்க முடியாத நிச்சயமான உயிர்வாழிகள் இந்த ஜட உடலில் அழிய போது உறுதி.
உள்ள இருக்கிற ஆத்மா அழியாது. ஏன் சொல்றாரு பகவான் திரும்ப வந்து இந்த மாதிரி சொல்றாரு? அழிவற்ற அளக்க முடியாத நிச்சயமான உயிர்வாடி இந்த ஜட உடலில் அழியப்போது உறுதின்றார். யாருக்காக எதுக்காக இந்த இடத்துல சொல்ல வர்றாரு? உங்களுக்கு எல்லாம் புரியுதுங்களா? ஏதாவது விளக்க முடியுமா? புரியுது. எதுக்காக இந்த இடத்துல என்ன சொல்றாரு பகவான்? அது வரைக்கும் யாருக்குமே நான் கொஸ்டின் கேட்கல. ஏன்னா அந்த 2வது அத்தியாயத்துல நிறைய கொஸ்டின் கேட்கணும் நான் உங்களை. இதை மட்டும் சொல்லுங்க, விளக்க முடியுமா பாருங்க. சொல்லுங்க. அறிவற்று அளக்க முடியாத நிச்சயமான உள்வாரியும் இந்த ஜட உடல் அறியப்போது உறுதி அப்படின்றார் பகவான். எதுக்காக அதை சொல்றாரு பகவான்? ஹரே கிருஷ்ணா பிரபு. சொல்லுங்க. அர்ஜுனன் வந்து கேக்குதா பிரபு? சரி சொல்லுங்க மாட்டேன். சரி. அர்ஜுனன் வந்து போரிட மறுக்கிறான். அதாவது நம்மளுடைய தாத்தா எல்லாரும் உறவினர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, போரிடவர் தான். ஆனா இது அழியக்கூடிய உடல் தான் அப்படின்றத பகவான் வந்து அர்ஜுனனுக்கு உணர்த்துகிறார். ஆத்மா வந்து அழிவில்லாதது அப்படின்றார் இல்லைங்களா? ஆத்மா அழிவில்லாதது, அது நீரால் நனைக்கப்பட முடியாது, காற்றால் மாற்ற முடியாது. அறிபோல் மாத்தாது. அது வந்து எதுக்கு சொல்ல வர நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? சாராம்சம். அப்போ ஆத்மா அப்படி எழுத்தாப்புல இருக்கிற என்ன சொல்றாரு? முதல் அத்தியாயத்துல அர்ஜுன வந்து 5 விதமான கவலை அடைகிறார். இலக்கம்ன்றார், இன்பம் என்றார், பாவ புண்ணியம் என்றார், குடும்ப பாரம்பரிய கெட்டு போடுகின்ற இருமணம்ன்றார். இது 5 விதமான செயல்பாடுனால அவர் பந்தப்பட்டதுனால நான் போர் பண்ண மாட்டேன்னு உட்கார்ந்துறார். காந்தி பத்திக்கு போட்டு பணாப்பட்டாரால் 1வது அத்தியாயம் இல்லைங்களா? அதோட அதுதான் பகவான் சொல்ற. நீ எதுக்கு அர்ஜுனா நீ எழுத்தாப்புல பீஷ்மரைங்க நீ ஆத்ம ரூபத்துல பார்க்க உடலால பாக்குற? அழியக்கூடிய உடல் அது. உள்ள இருக்கிற ஆத்மா அழிகிறது. நீ அவன் பீஷ்ம தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டே போறான். அவன் ஒரு நல்ல ஒரு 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 உயர் குலத்துல பிறந்தவர். அதாவது தேவரோட வரப்பிரசாதம் அவர் தப்பு செய்ய நீ தூண்டுகோலா இருக்கிற. அதை நீ உடனே அவனை கொல்லுன்ற. யாருமே அப்படிதான். ஒருத்தன் தவறு செய்யறான்னா கவர்மெண்ட் என்ன பண்ணா அவனை புத்தி ஜெயில போடும். எது ஜெயில போடுறது? அவன் திரும்ப தப்பு பண்ணக்கூடாது, அவன் திரும்பவும் போடுது இல்லைங்களா? அவன் அதிகமா தப்பு பண்ணா அவன் தூக்குல போடுது. எது தூக்குல போடுறாங்க? அவன் திருப்பி தொல்லை பண்றானா? கிடையாது. அந்த ஆத்மாக்கு முக்தி கொடுக்குறாங்க. நீ அந்த ஆத்மாவை பீஷ்மரை வந்து நீ உடலால பாக்குற, உள்ள ஆத்ம ரூபத்துல பாரு. அந்த ஆத்மாவை பாரு. திரும்பியும் ஆத்மா என்ன பண்ணும்? நீ அவன் தவறு செய்ய அடுத்த பிறகு நாயை தான் பிறப்பான், மனுஷனா பிறக்க மாட்டான்ற. இது கருட கணக்கு சொல்லப்பட்டு. அப்ப அவனை தண்டிக்கணும் இல்லைங்களா? அதுதான் பகவான் சொல்றாரு. அவனை உடல் வந்து அழியக்கூடிய உடல். நீ உடலா பார்க்காத. துரியோதன உடலா பார்க்காத, ஆத்மா மூலியமா பாரு. கர்ணனை உடலா பார்க்காத. எந்த ஜீவராசியும் உடலால பார்க்காது, ஆத்ம ரூபத்துல பாரு. உன்னுடைய கடமை என்ன? அந்த கடமையை செய்ய பண்ணு. இன்னும் கடமை பத்தி சொல்லல அவரு, இன்னும் ஆரம்பிக்கல. 19வது பதம் பார்ப்போம், பார்த்துட்டு விரிவா சொல்லுவோம். ஹரே கிருஷ்ணா மாட்டே 19. हरे कृष्णा प्रभु जी। येनं वेत्ति हन्तारं यशैनं मन्यते हतम् उपौ तौ न विजानीतो नयं हन्ति न हन्यते। हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாட்டே. ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அது அறிவில்லாதவனாவான். ஏனெனில் ஆத்மா கொலை செய்வதையோ கொல்லப்படுவதையோ இல்லை. உடலை மட்டும்தான் நம்ம இதை பண்ண முடியுமே தவிர கையால எடுத்து கட் பண்ண முடியும், அதை ஏதாவது ஒண்ணு செய்ய முடியும். உடலை மட்டும் செய்யும். உள்ள இருக்கிற ஆத்மாவை செய்ய முடியும். ஆத்மா கொலை செய்வதே இல்லை அப்படின்னு. இப்ப நம்ம விரிவா அந்த 3 ஸ்லோகத்துள்ள சாரம் பார்ப்போம். ஆத்மாவின் குணங்கள் என்ன அப்படின்னா, உடல் முழுவதும் பரவி உள்ளது. இதெல்லாம் வந்து பக்தி ரசாமர சிந்துல ரொம்ப அழகா கொடுக்குறாங்க. அது 3rd லெவல்ல வரும்போது நீங்க படிக்கலாம். இப்ப உடல் முள்ள பழகினா இந்த விரல் வந்து அதுவா ஆடுமா? விரல் இந்த துண்ட விரல் அதுவா ஆடுமா? நம்ம நினைச்சாதான் ஆடும். நம்ம ஆத்மா ஆடும் இல்லைங்களா? அப்ப இந்த உடலுக்கு இந்த இந்த விரலை ஆட்டணும்னா நமக்கு என்ன தேவை? நம்ம யோசனை பண்றோமா? பாத்தீங்களா? கண்ணு பாக்குது, சரி நான் இதை பாக்குறோம். ஏன் பாக்குது? எதனால பாக்குது? யாரு மூலியமா நம்ம பாக்குறோம்? இந்த உடலோட உறுப்புகள் என்ன செயல்பாடு பண்ணுது? இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணுமா? பாருங்க, நல்லா தூங்கிட்டு இருக்கோம், ஒரு பூச்சி நம்ம மேல லைட்டா அப்படி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே நம்ம நல்லா தூக்கத்துல வைப்போம், கை தட்டி விடும், அது கை போகும்.
அந்த மூடிதான் தூங்கிட்டு இருக்கோம். ஆனா அவன் உடுப்பு நம்ம மேல பட்டனா போகும். அது என்னது? ஞானேந்திரங்கள், கருணேந்திரங்கள், ஞானேந்திரங்கள், கருணேந்திரங்கள். இந்த புலன்கள் இதெல்லாமே செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. எல்லாமே செயல்படுறது. எதனால செயல்படுறது? ஆத்ம ரூபத்துல செயல்படுது எல்லாம். புரியுங்களா? நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு இல்ல, காதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு போல டக்குன்னு தட்டுவோம். நாம தூக்கத்திலே தட்டுவோம். அப்போ இந்த சின்ன கூட பாத்தீங்கன்னா ஞானேந்திரங்கள், உணர்வு ஞானேந்திரங்கள், கருணேந்திரங்கள். அப்ப பாத்தீங்கன்னா உடல் முழுவதும் பரவி இருக்குது இந்த ஜீவாத்மாவுடைய செயல்பாடு. நம்ம அந்த விஞ்ஞானத்தை உணராமே இருக்கிறோம். அதுதான் நம்ம 14வது 13வது அத்தியாயம் ஞான யோகத்துல முதல் அத்தியாயம் 13வது அத்தியாயம் 24 மூலக்கூறுகள். இந்த பௌதிகமான உடல் 5, இந்த சூட்சும உடல் 3, 8, ஞானேந்திரங்கள் 5, கருணேந்திரங்கள் 5, இல்லைங்களா? இந்த பஞ்சபூதங்களான 5, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் 3மே சேர்ந்து பிரதானமான அது 1. இதெல்லாம் சேர்த்து மொத்தம் 24 குணங்கள். இந்த 24 குணங்களும் அந்த மூலக்கூறு நம்ம உடல்ல தான் இயங்குது. அதை இயக்குபவன் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜீவாத்மா. ஆனா அந்த ஜீவாத்மா மூலம் நம்ம செயல்படுறோமான்றதுதான் முக்கியம். புரியுங்களா? அதுதான் உடல் முழுவதும் பரவி உள்ளது இந்த ஆத்மா குணங்கள். ஆனா நாம என்ன பண்றோம்? ஆத்ம ரூபத்துல செயல்படாம இந்த உடலை பௌதிகத்துல செயல்பட்டு உடல் சுகத்துக்காக, கவலைக்காக, சந்தோஷத்துக்காக, பணம் சம்பாதிக்கின்ற இயக்கத்தினால இந்த உடல் நம்ம இந்த ஆத்மா அழிவற்றது, அழக்க முடியாதது, நிச்சயமானது. கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. ஹரே கிருஷ்ணா. அப்ப ஆத்மாவுக்கு அழிவில்லை, மாறும் உடலுக்கு நீடிப்பு இல்லை. ஜட உடலை மரணத்திலிருந்து காப்பாற்றவும் முடியாது. மரணத்திலிருந்து காப்பாற்றவும் முடியாது. இது எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? உடல் மாற்றம் இருக்கும். ஆனா நாம மரணத்தை பயந்துகிட்டே இருக்கோம். மரணம் வருது, மரணம் வருது, மரணம் வருது, பயந்துகிட்டே இருப்போம். ஆனா ஒரு செகண்ட் நம்ம அடுத்த டைம் நடக்கு நமக்கு தெரியாது. அதான் பகவான் சொல்றாரு, நீ உடலுக்காக நீ பயப்படுறன்னா நான் சொல்றது தெளிவா கேட்டுக்கடா அர்ஜுனான்ற 13ல சொல்றாரு. ஞான யோகத்துல முதல் அத்தியாயத்துல சொல்றாரு, ரொம்ப அழகா சொல்றாரு. அர்ஜுனா, இறந்த காலத்தை விட்டுடு. இறந்த காலம் திரும்பி வராது. எதிர்காலம் உன் கையில இல்லை, நிகழ்காலம் உன் கையில இருக்கு. நிகழ்காலத்தை நீ புரிஞ்சுக்கோ. ஹரிபக்தியோடு என்ன நீ எனக்கு தொண்டு பண்ணினா எதிர்காலத்தை நான் பார்த்துக்கிறேன். நீ ஒண்ணும் தெரியாது. நாளைக்கு வேணும்னு எடுத்து வச்சேன்னா அது பௌத்திகம். நாளை இன்றது என்னுடைய செயல் நினைச்சினா உனக்கு நீ சக்தி தானந்தமா செயல்படுத்த. அப்ப நிகழ்காலத்துல நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு ஹரிபக்தி தான். பகவான் நினைச்சு நாம ஹரிபக்தியோட நம்ம செயல்படும் போது அதுதான் நிகழ்காலம். எதிர்காலம் பகவான் நம்மளை ஆக்டிங் பண்ணுவார். அவர் டைரக்ஷன் கொடுப்பார். நம்ம பகவான் முழுமையான நம்பிக்கை பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது நம்ம அதுக்காக பகவானே என்னையா எப்படி படிச்சுட்டு என்னையா எப்படி செஞ்சுட்டு அதை குறைய தேவையும் இல்லை. சரிங்களா? அப்போ எப்படி இருக்கணும்னு பாருங்க. நிகழ்காலத்துல மட்டும் நாம குறித்து செயல்படலாம். இறந்த காலம் அது வராது, திரும்பி வரவே வராது. ஆனா அந்த பாவம் பண்ணிட்டாங்களோ அந்த நிகழ்காலத்துல அந்த பாவத்தை போக்க முடியும். எப்படி போக்க முடியும்னா ஹரிபக்தி தான், நாம சங்கீர்த்தனம் தான். அது பண்ணாதான் அந்த ஹரிபக்தியோட இருந்தாதான் அந்த பாவங்கள் எல்லாம் போகும். மூட்டை கட்டிட்டே போகும். சரிங்களா? ஆத்மா அழிவதில்லை என்று கருத்து மிருகவதை ஊக்கப்படுத்துவதற்காக அல்ல. அது நல்லா புரிஞ்சு. அதிகாரம் என்று கொலை செய்வது வெறுக்கத்தக்கது, நாட்டின் சட்டத்திற்கும் கடவுளின் சட்டத்திலும் தண்டனை உரியதாகும் சொல்லப்படும். இப்ப எல்லாருமே சொல்லுவாங்க, இப்ப புத்த பெருமான் ஏன் அவதாரம் எடுத்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல நிறைய பலி கொடுக்குறாங்க, உயிரினங்களை நிறைய பலி கொடுத்தாங்க. அதனால புத்த பெருமான் அவதாரம் எடுத்து அந்த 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 காலகட்டத்துல அவரை கண்ட்ரோல் பண்ணார். ஆனா அதோட கோட்பாடு இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு நம்மளுடைய சனாத தர்மத்துக்கு எதிர்மறையா இருக்கு. அது நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு வேதமும் சொல்லுது. அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அன்னைக்கு சொல்லிட்டாங்க. அதனால விட்டுருந்தாங்க.
மிருகவதைன்னு சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ளேயும் ஆத்மா இருக்கு, அதுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். எந்த ஜீவராசியும் சொல்லக்கூடிய தகுதி நமக்கு கிடையாது, எந்த உயிரினத்தையும் கொல்லக்கூடாது. ஆனா அர்ஜுனனுக்கு ஏன் பகவான் அங்க சொல்றாருன்னா அவனுடைய தர்மத்தை அவனுக்கு கொடுக்கணும். ஏன்னா விலங்கு அடிச்சு சாப்பிடும், மனுஷன் அடிச்சு சாப்பிடலாமா? விலங்கையும் சாப்பிடக்கூடாது, விலங்கையும் நம்ம சாப்பிடக்கூடாது. நமக்கு பல்லு அது மாதிரி படைக்கல. நமக்கு பல்லு வந்து பாத்தீங்கன்னா தானியங்களையும் பழங்களையும் ருசிச்சு சாப்பிடுறதுதான் நாக்கு. இந்த பல்லு நம்ம படைச்சிருக்கிறோம். நாய்க்கு மாதிரி பல்லு நம்ம நீட்டி படைக்கிறோம், சிங்கத்துக்கு மாதிரி பல்லு படைக்கிறோம் நம்ம. ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஓடுறது, பறக்கிறது, நீந்துறது எல்லாம் கொஞ்சம் சாப்பிடுறது. அப்ப என்ன மாதிரி நம்ம அறியாமல் இருக்கோம். இப்ப அதே வந்து பாத்தீங்கன்னா ராணுவ வீரர் இருக்கார், ஒரு மிலிட்டரி ஆர்மி இருக்காருன்னு வச்சுக்கீங்க. அவருடைய கேப்டன் சொல்றார் பார்டர்ல போய் சண்டை கொடுப்போம் அப்படின்றார். அவர் அங்க போய் ஷூட் பண்றார், அது தப்பே இல்லை. அவருடைய தர்மத்தை அவர் செய்கிறார், நாட்டுக்காக செய்கிறார், அது அவருடைய தர்மம். அதே அந்த ராணுவ வீரர் வீட்டுக்கு வந்துட்டார், ஊருக்கு வந்துட்டார், லீவ்ல வந்துக்கிறார், பக்கத்து இருக்காருன்னு இவருக்கும் சண்டை, எத்தனை ஷூட் பண்ண முடியுமா? முடியாது இல்லைங்களா? அது போலதான் ஒரு சத்திரியன்னா எப்படி இருக்குன்னா அவன் அதர்மம் செஞ்சா அவனை கொல்லணும். அதே வந்து எந்த அதர்மமும் செய்ய அவனை போய் நம்ம கொல்ல முடியுமா? நம்ம அந்த நமக்காக நம்ம பிரச்சனைக்காக பண்ண சமுதாய பிரச்சனை வரும்போது எழுத்து நிற்கலாம், நம்ம பிரச்சனைக்காக நம்ம எழுத்து நின்னா அது தப்பு இல்லைங்களா? இல்லைங்களா? இந்த ராணுவ வீரக்காக அந்த உதாரணம் நமக்கு அது போகுது. அப்ப எந்த உயிரத்தையும் நம்ம கொல்லக்கூடாது. ஸ்ரீமத் பகவத்கீதை யாரெல்லாம் படிச்சு உணர்ந்து செயல்பட ஆரம்பிக்கிறார், கொசு கடிச்சா கூட அடிக்க மாட்டான், எறும்ப கூட கொல்ல நினைக்க மாட்டான். ஏன்னா ஆத்ம ரூபத்தை செயல்படுறவன். ஏன்னா அதுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காரு, அதையும் தனிப்பட்ட ஆத்மா, அது வாதத்துக்கும் சுதந்திரம் இருக்கு. அதையும் நம்ம உடல்ல வந்திருக்குன்னா நாம சரியில்லைன்னு, நாம சுகாதாரமா இல்லை. அது எங்க இருக்கும்? அசுத்தமான இடத்துல அது இருக்கிற இடத்துல இருக்கும். நம்ம உடல்நிலை வருது, நாம சுகாதாரமும் இல்லைதான். அப்படித்தான் இல்லை. ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிற்கும். இதோட நாம இதோட கிளாஸ் நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கிளாஸ் கொடுக்குறாங்க, பார்த்துக்கிட்டு நடுவில் ஒரு நாள் கிளாஸ் எடுக்க முடியுமா பாருலாம். 20வது பதம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தரா 25 பதினாறாம் பாகம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम राम राम. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஏன்னா ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸ்லாம் அட்டன் பண்றீங்களா காலையில? ஹரே கிருஷ்ணா.